சார் கொரட்டை வியாதிக்கு நம்ம என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்? ஸோ எல்லாரும் நினைக்கிறது கொரட்டை வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கவங்களை தான் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். கிடையாது. கொரட்டை வியாதிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கொரட்டை விடுறவங்களுக்கு அது உயிர்க்கபத்தான வியாதிகளை உண்டாக்குது, அதுக்காக தான். ஸோ நம்பர் 1, நம்ம பாலிசோம்னோகிராஃபி மூலமாக கொரட்டை வியாதியை கன்ஃபார்ம் பண்ண பிறகு CPAP அப்படிங்கிற ஒரு மிஷின் மூலமா தூங்கணும். அதாவது தூங்குறப்போ ஒரு மாஸ்க் மாட்டிக்கிடுவோம். அந்த மாஸ்க் பாசிட்டிவ் ப்ரெஷர் கொடுத்து தூக்கத்துல உள்ள போறப்ப மூச்சுக்குழாய் அடைபடாம அது ஆட்டோமேட்டிக்காவே உள்ள எவ்வளவு அடைப்பு ஏற்படுதுங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரெஷர் கொடுத்து மூச்சுக்குழாயை தூக்கத்துல சுருங்க விடாம விரிவாக்கிறோம். அதனால காத்து தடைபடாம தூங்குறப்ப உள்ள போயிட்டு வெளியே வரும். பேஷண்ட்டுக்கு காலையில எந்தவித சிம்டம்ஸும் இருக்காது. ஒன் ஆஃப் த பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் ஃபார் ஸ்லீப் அப்னியா.